அடுப்பாங்கரை ஸ்நாக்ஸ் பாக்ஸ் செக்மெண்ட்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு கட்லெட் பார்க்க போறோம். சீசி அவல் கட்லெட் இது செய்யறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். சீசி அவல் கட்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த உருளைக்கிழங்கு 1 கப், அவல் 1 கப், பிரெட் தூள் 1/2 கப், பீஸா சீசனிங் 1/4 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, கிரீம் சீஸ் 1 டேபிள் ஸ்பூன், பால் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, சில்லி சாஸ் 1/2 டீஸ்பூன். சீசி அவல் கட்லெட் செய்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோவில் நிறைய கட்லெட் பண்ணியிருக்கோம். அதில் எல்லாத்துலேயுமே வந்து பச்சை மிளகா, வெங்காயம் இப்படிலாம் காரசாரமாக செஞ்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீஸ் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அதாவது சீஸ் நிறைய இருக்கும், இதில் காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம், அதே மாதிரி அவல் வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு முன்னாடி அவலில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீஸா சீசனிங் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷன், உங்களுக்கு வேணும்னா சேர்க்கலாம். அப்படி இது இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகு தூள் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு நான் இன்னைக்கு சில்லி சாஸ் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு. இதில் பார்த்தீங்கன்னா கிரீம் சீஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதில் பிரெட் கிரம்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த பாலில் ஊற வச்சிருக்கிற அவல் சேர்த்துக்கலாம். ரெடிமேடாக கிடைக்கிற பிரெட் கிரம்ஸ் தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை. நீங்கள் வந்து பிரெட்டோட அந்த அடிப்பக்கம் வந்து நம்ம வீட்டில் வாங்கும்போது மிச்சம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் கிரம்ஸ் எல்லாம் சேர்த்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம பேனை வந்து ஹீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு பேன் வச்சிருக்கோம். இதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போறோம். இப்போ கையில கொஞ்சமா எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஆயிடும். இப்போ நமக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு நம்ம திரட்டிக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம கட்லெட் பண்ணும்போது அதுக்கு வந்து மேல் மாவு ஒன்று ரெடி பண்ணுவோம், அதை வந்து இன்னொரு டிப் ஒன்று கொடுப்போம். இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பிரவுன் ஆயிடுச்சு.
சீஸி அவல் கட்லெட் செய்முறை. ஒரு பவுலில் வேக வச்ச உருளைக்கிழங்கு, பிரெட்டு தூள், உப்பு, பீஸா சீசனிங், சில்லி சாஸ், சீஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பாலில் ஊற வச்ச அவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மாவு பதத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை கையில் தரட்டி போட்டு சுட்டு எடுத்தால் சூப்பரான சீஸி அவல் கட்லெட் ரெடி. சீஸி அவல் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணியாச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் அழகாக செஞ்சிடலாம். ரொம்ப சீஸியான ஃப்ளேவரில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா பபாய் ஃப்ரம் சுஜா.